ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஐடெக் இன்ஜினியர்ஸ் அண்ட் கான்ட்ராக்டர்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, அதாவது சீலிங்லேருந்து வாட்டர் லீக் ஆகிட்டு ரீன்ஃபோர்ஸ்மெண்ட் ராட் எல்லாமே கொரட் ஆகிட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மேலே இருக்க ஃப்ளோரிங்கு, அதாவது ஃப்ளோரிங்கில் கிராக் இருந்ததுன்னா அந்த கிராக்கை வந்து இம்மிடியட்டாக வந்து ரெக்டிஃபை பண்ணிவிட்டு மேலே வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கோட்டிங் அடிக்கணும். அப்படி இல்லையா, ஃப்ளோரிங் வந்து உடச்சி எடுத்துகிட்டு வெதரிங் கோர்ஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து டைல்ஸ் போட்டுட்டோம்னா இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வந்து வராது. இப்போ இந்த சீலிங்கில் வந்து என்ன ஆயிருக்குன்னா, வாட்டர் லீக் ஆகிட்டு இந்த ரீன்ஃபோர்ஸ்மெண்ட் கோரோட ஆனதால தான் இந்த ப்ராப்ளம் வந்துருக்கு.